Hi friends, welcome to Valamari's channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் எக்ஸசைஸ் 3.1ஓட செகண்ட் சம் கொஷின் பாருங்கள். இந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஈக்குவேஷனோட சொல்யூஷனோட நேச்சர் கேட்குறாங்க. ஆன்சர் பார்க்கலாம். இதில் இன்னொன்று பாருங்கள், இப்போ இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை 3 மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதை ஒரு ஈக்குவேஷனாக கொண்டு வந்துடணும். இங்கே இது அப்படியே தான் இருக்குது. இங்கே இந்த 1/2 இதெல்லாமே அவ்வளோதான். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பாருங்கள், அவங்க கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை வந்து நான் உள்ளே மல்டிப்ளை பண்ணோன்னே 3 உள்ளே மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு -3x + 3 வருது. நமக்கு எக்ஸ் வந்து பாசிட்டிவில் வச்சுக்கிறது நம்மளால் ஈஸியாக போட முடியும். அதனால் பாசிட்டிவில் வச்சுக்கிறதுனால நான் இந்த சைடு கொண்டு வந்துடுறேன். -3xையும் 3 + 3ஐயும். அப்போ இது +3 இங்கே இருந்துட்டு போது, இதை மட்டும் கொண்டு வந்துடுங்க. அப்படின்னா நமக்கு கடைசியில் 3x + 2y + z = 3 வருது. இது ஈக்குவேஷன் 1. ரெண்டாவது கொடுத்துருந்த ஈக்குவேஷன் 2, மூணாவது கொடுத்துருந்தது ஈக்குவேஷன் 3ன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பையில் இருக்குன்னு கவலைப்படாதீங்க, அதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இது ரெண்டுலேயும் பாருங்கள், ஃபஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணால் z கேன்சல் ஆகிடும். அதனால் அதை பண்ணலாம். ஈக்குவேஷன் 1 + 2 அப்படின்னா அதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா +z - z get கேன்சல் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்னென்னா 2x + 5y = -1. இது ஈக்குவேஷன் 4ஆக கிடைக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஈக்குவேஷன் 2 + 3, ஈக்குவேஷன் 2வையும் 3யும் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு z get கேன்சல் ஆகிடும். அப்போ பாருங்கள், இந்த ஃப்ராக்ஷனில் இருக்கிறத எப்படி மைனஸ் பண்ணுன்னு சொல்கிறேன். இதில் பாருங்கள், இங்கே நமக்கு -4 + -1/2ன்னு வருது. அப்படி நம்ம போட்டோம் அப்படின்னா ப்ளஸ் இப்படி வரும். அதுக்கப்புறமா அந்த ப்ளஸ் போயிட்டு மைனஸ் வந்துடும். இப்போ அதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2 வந்து ரெண்டுக்குமே காமனாக போட்டுக்கிட்டு அப்புறம் போட்டோம் அப்படின்னா நமக்கு -9/2 வருது. அதான் போட்டிருக்கேன். அதை எழுதிக்கோங்க கீழே. 2x + 5y = -9/2. இது ஈக்குவேஷன் 5ஆக எடுத்துக்கோங்க. ஈக்குவேஷன் 4 and 5க்கு பாருங்கள், இந்த சைடு நியூ நம்பர்ஸில் இருக்கிறது அந்த கான்ஸ்டன்ட்டில் இருக்க டேர்ம்ஸ் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் ஈக்குவலாக இருக்கனால நம்ம அதை மைனஸ் பண்ணிக்கலாம். ஈக்குவேஷன் 4 - ஈக்குவேஷன் 5 அப்படின்னா நமக்கு சைன் சேஞ்ச் ஆகும். ப்ளஸ் மைனஸ் ஆகும், மைனஸ் ப்ளஸ் ஆகும். அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு இங்கே 0 இங்கே வருது, 7/2 இங்கே வருது. நான் இப்போ இங்கே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி மைனஸ் பண்ணி போட்டிருக்கேன். 7/2 வருது. இப்போ 0 வந்து 7/2 கிடையாது. அப்போ = 7/2 போட்டுக்கோங்க. ஆன்சர் பாருங்கள், இட் ஹாவ் நோ சொல்யூஷன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.